காலிஃப்ளவர் டிஷ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு டயட் டிஷ். இது ரொம்ப ஆயில் ஸ்பைசஸ் எல்லாம் இல்லாதபடிக்கு ஒரு சிம்பிள் அவசரத்துக்கு வந்து நம்ம செய்யணும்னா இது மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிடலாம். நீங்கள் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு சின்ன காலிஃப்ளவர் நல்லா வந்து நல்ல பாயிலிங் வாட்டரில் சால்ட் பாயிலிங் வாட்டரில் நான் வந்து இதை பிளான்ச் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் வந்து இது வந்து பாதி வெந்துடுச்சு. அதனால் நம்ம ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு வந்து மசாலா வந்து ஒரு 5 பூண்டு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் வந்து நான் வந்து கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சம் எண்ணெய். இதுக்கு வந்து நீங்கள் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப ஹெல்த்தி. உப்பு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் தான் நான் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு வெங்காயம் ஃப்ரை ஆகிறதுக்கு மட்டும்தான் வந்து நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். போகிறோம். இது வதங்கட்டும். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வதங்கின பின்னாடி நம்ம இந்த கோர்ஸை அரைச்சி வச்சுருக்கிறத போட்டுடலாம். பூண்டு, மிளகு, சீரகம் அதையும் வந்து கொஞ்ச நேரம் வந்து நம்ம வதக்கலாம். எல்லாம் சேர்ந்து வதங்கி வந்துடுச்சு. நல்ல ஒரு ஸ்மெல். உப்பும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பட் வந்து இதுக்கு தேவையில்லை, அப்படியே நல்லாயிருக்கும். போகிறோம். இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசாலாவோட கலந்து விட்டுட்டேன். கொஞ்சம் நேரம் வந்து அதில் இருக்கிற அந்த ஈரப்பதம் போன பின்னாடி நம்ம எடுத்துடலாம் ட்ரையாக. இது ஒரு சிம்பிள் டிஷ். இதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் தேவைப்படாது. பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டயட் இருந்தீங்கன்னா இது போல் வந்து செஞ்சு சாப்பிடலாம். சும்மாவே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காலிஃப்ளவர் மிளகு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொம்ப நல்ல ஒரு டிஷ். இது டயட்டில் இருக்கிறவங்க இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நம்ம வந்து ரொம்ப நல்லது. இதில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது, சி விட்டமின் இருக்குது. இதே போல் பொட்டாசியம், நிறையா வந்து விட்டமின்ஸ் இருக்குது இதில். இது வந்து உங்களுக்கு வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு கூட ஒரு நல்ல ஒரு வெஜிடபிள். அது மாத்திரம் இல்லாமல் இது வந்து உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் கூட வந்து வெளியே எடுத்துகிட்டு வரும். அது போல் வந்து நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குது இதுக்கு. இது போல் வந்து நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அது ஒரு ரொம்ப சிம்பிள் டிஷ் இது. பட் ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் குளிர்காலத்தில் வந்து இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா மிளகு காரத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்களும் வந்து இது மாதிரி ஒரு டிஷ் செஞ்சு உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுங்க. இன்னும் நிறைய ரெசிபீஸ் வந்து நீங்கள் பார்க்கணுன்னா எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.